அட எல்லாம் சரி, நீ சொல்றது எப்படி நம்புறது? ஐயா நான் மனுஷன் இல்லை மரங்கொத்தி, அதனால நம்பலாம். ஆனா அப்படின்னா நம்பலாம். ஒன்று பண்ணு, 1200 மரத்துக்கு மேலே தான் இருக்கும். உங்கள்கிட்ட கம்மியாக சொல்லிட்டேன். ஒரு 1500 மரம் நீ எல்லா மரத்துலையும் ஓட்டை போட்டு நீ பார்த்துரு. என்னென்ன மரத்தில் என்னென்ன புழு பூச்சி இருக்குதோ பூராத்தையும் முடிச்சு தின்று. என்ன சொல்கிறேன்? இந்த மனுஷ பசங்களுடைய அல்ப புத்தி போதான்னு பார்த்தீங்களா? உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். என்ன பண்ணுறது? சொல்லித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி மரத்தை விட்டுட்டுலாம் போக மாட்டேன். எந்த மரத்துக்கு எப்போ பிரச்சனை வந்தாலும் நானே தேடி வந்துடுவேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அடடா, உனக்கு பேர் வச்சுக்கிறாங்க வரும் மரங்கொத்தி பறவைன்னு. என்னை கேட்டால் மனம் கொத்தி பறவையும் பேர் வைப்பேன். உண்மையில் பேரை மாற்றிக்கோ, மனசவே கொத்திக்கிட்டேன். இந்த ரொம்ப வீரியமிக்க ரசாயன உரங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசாங்கமே தடை பண்ணியிருக்குது. அதை பயன்படுத்தாமல் இருந்தீங்கனால இந்த புழு பூச்சிகள் சாகாது. அதை நாங்கள் பிடிச்சி சாப்பிட்டோம்னா நாங்களும் சாக மாட்டோம். அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.